ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் பேக் டு ரிஷா கிச்சன். நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறது பஸ்பூசாவும் லோடட் ஃப்ரைஸ் வித் சிக்கன். லோடட் ஃப்ரைஸ் வித் சிக்கன்ன்றது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸையும் சிக்கனையும் மிக்ஸ் பண்ணி செய்கிறது. பஸ்பூசான்றது ரவாவால் செய்கிற ஒரு கேக். வாங்க நாங்கள் இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். என் வீடியோஸை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லோடட் ஃப்ரைஸ் வித் சிக்கன் செய்கிறதுக்கு சிக்கனை சின்ன பீசஸாக கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதில் தேவையான அளவு சால்ட், தேவையான அளவு சில்லி பவுடர், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் நச்சீரகத்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 டேபிள் ஸ்பூன் பிரெட் க்ரம்ஸை சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடய கொஞ்சம் அரிசி மாவை முதல்ல சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு 10 மினிட்ஸ்க்கு போல் அதை ஊற வைங்க. உள்ளுக்கு மசாலா இறங்குறதுக்கு ஊற வச்சு எடுத்ததுக்கு பிறகு ஒரு ஃப்ரைங் பேனில் 2 to 3 டேபிள் ஸ்பூன் ஆயிலை ஊற்றி அதில் ஷெலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதை பண்ணி எடுக்க போக்கல அதை மூடி ஃப்ரை பண்ணி எடுங்க. அப்போ குயிக்காக அது ஃப்ரை ஆகும். இதை ஒரு சைடில் ஃப்ரை பண்ண போக்கலே அடுத்த சைடில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸையும் நாங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருந்தால் நாங்கள் ஷாப்பில் வாங்கின ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருந்தால் அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி உங்களுக்கு ஹோம்மேட் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் செய்யலும். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸையும் சிக்கனையும் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கு பிறகு ஒரு பவுலில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை லேயர் பண்ணுங்கள். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை லேயர் பண்ணிவிட்டு அடுத்ததாக சிக்கனை லேயர் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு உங்கள்கிட்ட க்ரீம் சீஸ் இருந்தால் அதை மேலால் கொஞ்சம் மேலே போட்டுக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி உங்கள்கிட்ட மயோனஸ் இருந்தால் அதையும் உங்களுக்கு மேலால் போட்டுக்கொள்ளும். அது மூணையும் போட்டதுக்கு பிறகு மொசரல்லா சீஸ் இருந்தால் அதையும் துருவி அதை மேலால் தூவிக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு இதே மாதிரி இன்னொரு லேயர் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சிக்கன் சொல்லி லேயர் பண்ணிக்கொள்ளுங்க. லாஸ்ட்டாக மொசரல்லா சீஸையும் மேலால் தூவிக்கொள்ளுங்க. அடுத்ததாக அதுக்கு மேலால் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சம் சால்ட், கொஞ்சம் பெப்பர் பவுடர் இதெல்லாம் மேலால் தூவிக்கொள்ளுங்க. இப்போ இது 180 டிகிரிஸில் 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணின அவனில் 10 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுங்க. இப்போ லோடட் ஃப்ரைஸ் வித் சிக்கன் ரெடி. இது கிட்ஸ்னு நல்ல ஃபேவரட் டிஷ்ஷுன்னு சொல்லலும். நீங்களும் உங்களோட கிட்ஸ்க்கு இதை செஞ்சு கொடுங்க. அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. மஸ்ட் ட்ரை ரெசிபி இது. அடுத்ததாக அரபிக் டெசர்ட் பஸ்பூசா எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இது வெரி ஈஸி ரெசிபி, குயிக்காக எங்களுக்கு செஞ்சுடலும். இதுக்கு ஒரு பவுலில் 500 கிராம் ரவையை சேர்த்துக்கொள்ளுங்க. ரவையை சேர்த்துட்டு 125 கிராம் கோகனட் மில்கை சேர்த்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக அதை சேம் கப்பால் 125 கிராம் சுகரை சேர்த்துக்கொள்ளுங்க. இது மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 250 ml ஃப்ரெஷ் மில்க் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சுகர் லெவலை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டையும் அதில் சேர்த்துக்கொள்ளுங்க. இதை மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு பதத்தில் வரணும். அது வந்ததுக்கு பிறகு நீங்கள் அதில் 2 டேபிள் ஸ்பூன் பட்டரை மெல்ட் பண்ணி அதில் சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்ததாக இதை பேக் பண்ணி எடுக்கணும். அதுக்கு ஒரு அவன் ட்ரேயில் பட்டரோ இல்லாட்டி ஆயிலை நீங்கள் அதில் அப்ளை பண்ணிக்கொள்ளுங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலால் கொஞ்சம் ரவையை அதில் மேலே தூவிக்கொள்ளுங்க. அப்போ தானே அது ஒட்டாமல் லேசாக கலண்டு வரும். இப்போ இந்த ரவை மிக்சரை இந்த பட்டர் அப்ளை பண்ணின அந்த ட்ரேயில் நீங்கள் அதில் போட்டுக்கொள்ளுங்க. போட்டு நல்லா ஈக்குவல் பண்ணிக்கொள்ளுங்க. ஃபைனலாக உங்கள்கிட்ட ஆல்மண்ட்ஸ் இருந்தால் அதுக்கு மேலால் ஒரு டெக்கரேட்டிங்க்கு அதுக்கு மேலால் நீங்கள் அதை ஒரு இடத்துலையும் வைங்க. அப்போ உங்களுக்கு கட் பண்ணக்குள்ள ஈஸியாக இருக்கும்.
இப்போ இது 180 டிகிரிஸில் 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணின அவனில் 40 மினிட்ஸ்க்கு வந்து நீங்கள் அதை பேக் பண்ணி எடுங்க. இப்போ பஸ்பூசா பேக் ஆகி வர இந்த டைம் உள்ளுக்கு நாங்கள் அதுக்கு மேலால் ஊற்றுறதுக்கான அந்த சுகர் சிரப்பை ரெடி பண்ணிக்கொள்ளணும். அந்த சுகர் சிரப் செய்கிறது வந்து வெரி ஈஸியான ஸ்டெப்ஸ், உங்களுக்கும் தெரிஞ்சிக்கும். அது வந்து ஒரு பேனில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் மாதிரி சுகரை வந்து நான் சேர்த்திக்கிறேன். அதை சேர்த்துட்டு அது கொஞ்சம் மெல்ட் ஆகிறதுக்கு தேவையான அளவு மாதிரி தண்ணியை நீங்கள் அதில் ஊற்றிக்கொள்ளுங்க. தண்ணியை ஊற்றிட்டு சுகர் மெல்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு பாயில் பண்ணி எடுங்க. சுகர் மெல்ட் ஆகி பாயில் ஆகிச்சின்னா நீங்கள் ஃப்ளேமை ஆஃப் பண்ணி விடுங்க. நூல் பதம்ன்ற மாதிரி எல்லாம் வர தேவையில்லை, எங்களுக்கு சிறப்பாக நல்லா ஊற்றுறதுக்கு தேவை. ஃப்ளேமை ஆஃப் பண்ணதுக்கு பிறகு அதில் 1 டேபிள் ஸ்பூன் ரோஸ் வாட்டரை நீங்கள் அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்படி செஞ்சால் சுகர் சிரப் ரெடி. இப்போ பஸ்பூசா பேக்காகி வந்திக்குது. இதில் வந்து நீங்கள் ஸ்லைஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் இப்போ சுகர் சிரப் ஊற்ற போக்கல அது வந்து உள்ளுக்கு இறங்கும். கொஞ்சம் ஹாஃப் சுகர் சிரப் மாதிரி நீங்கள் இந்த டைமில் ஊற்றிக்கொள்ளுங்க. அடுத்த ஹாஃபை வந்து நீங்கள் சர்வ் பண்ணுற டைமுக்கு அதை ஊற்றிக்கொள்ளணும். ஸோ அதுக்கு நீங்கள் கொஞ்சத்தை நீங்கள் வைங்க. இது வெரி ஈஸி ரெசிபி. இது குயிக்காக எங்களுக்கு செஞ்சுட்டேலும். ரவா வீட்டில் இருந்தால் எங்களுக்கு குயிக்காக அதை செஞ்சு சர்வ் பண்ணிடும். நீங்கள் இது டைமில் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.